ஸ்னோரிங். கொரட்டை எதனால வருது, அது எந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்த பார்க்கணும். நார்மலா தூங்கும் பொழுது எல்லா தசைகளுமே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அப்போ ரிலாக்ஸ் ஆகும் பொழுது சுவாசிக்கிறதுக்கு போதிய இடம் இருக்காது. அப்போ நார்மலாவே தூங்கும் பொழுது சுவாசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதுவும் எடை கூடுதலா இருக்கிறவங்களுக்கு வாய் பகுதியிலும் மூக்கு பகுதிக்கும் ஃபேட் அங்கங்க அடைக்கிறதால மூக்குல வாயில காத்து போறதுக்கு ரொம்பவே இடம் இல்லாம போயிடும். அப்படி இடம் இல்லாம போகும் பொழுது அந்த காத்து ஒரு சத்தத்தோட அப்ஸ்ட்ரக்ஷனோட போகும். இப்ப நார்மலா வெட்ட வெளில காத்து போகும்போது சத்தமே இருக்காது. ஏதாவது ஒரு தடுப்புல காத்து பட்டுச்சு அப்படின்னா சத்தம் வரும் இல்லையா, அதே மாதிரிதான் மூக்குல ஃப்ரீயா காத்து போடும் பொழுது நார்மலா இருக்கிற அதே மூக்கு ஒரு தடுப்பு இருக்கும் பொழுது அது கொரட்டையா மாறுது.